ஹலோ கைஸ், இது டெக்னாலஜி தமிழ். நான் உங்கள் கிளாடிஸ் ராஜா. இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்யும் பொழுது டெக்னிக்கல் சம்பந்தமான எனது வீடியோவை இலவசமாக உங்கள் நோட்டிஃபிகேஷனில் பெற்று மகிழலாம். மேலும் எமது வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள் நண்பர்களே. ஹலோ கைஸ், இன்று நாம் பார்க்க இருப்பது விவோ Y81i ஸ்மார்ட் போனுடைய ஃபீச்சர்ஸை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்த ஃபோனை ஆர்டர் பண்ணி இப்போ வந்திருக்குது. ஓப்பன் பண்ணும்போது என்னென்ன இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பாக்ஸை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணோன்னே மேலே ஒரு ஃபீச்சர்ஸ் கார்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த கார்டில் விவோ 81i மாடலை பற்றின ஃபீச்சர்ஸ் எல்லாமே அந்த கார்டில் இருக்கும். அந்த கார்டை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக உள்ள நம்மளுடைய மொபைல் இருக்குது. அந்த மொபைலில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது என்று பார்க்கும் பொழுது சோசியல் மீடியா ஆப்ஸு என்ன இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கும் பொழுது வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், கூகுள் சர்வீஸ், ப்ளே ஸ்டோர், ஜிமெயில், கூகுள் மேப், யூடியூப், கூகுள் டிரைவ்ஸ் போன்ற சோசியல் மீடியாக்களுடைய ஆப்ஸு ஃபுல்லாமே இந்த மொபைலில் இருக்குது. இந்த மொபைலானது டியூல் சிம்மு மெத்தடில் இருக்குது. அந்த சிம்மோட அமைப்பு நானோ சிம்மாக காணப்படுகிறது. வீடியோ எடுக்கும் பொழுது கேமராவுடைய ஃபீச்சர்ஸை பார்க்கும் பொழுது ஹெச்டி ரெக்கார்டிங்கில் இருக்குது. வீடியோ ரெக்கார்டிங் ரீசொல்யூஷனுடைய பிஹெச் எவ்வளோன்னு பார்க்கும் பொழுது 1080 காணப்படுகிறது. இந்த பாக்ஸுக்குள்ளே ஃபோனுக்கான டேட்டா கேபிள், சார்ஜ் ஏற்றக்கூடிய கேபிள் ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. அது ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த மொபைலுடைய ஃப்ரேம் ரேட்டு என்னன்னு பார்த்தோம்னா 30 fps காணப்படுது. மேலும் 4G, 3G, 2G அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இதனுடைய செட்டிங்ஸ் ஆனது அமைச்சிருக்கிறாங்க. இந்த மொபைலுடைய மிகப்பெரிய ஃபீச்சர் என்னன்னு பார்த்தோம்னா இன்டர்னல் ஸ்டோரேஜ் 16 GB ஆகும். ரேமு 2 GB ரேமாக இருக்குது. டிஸ்பிளேயுடைய சைஸு 158 சென்டிமீட்டராக காணப்படுது. அதற்கு அடுத்தபடியாக பேட்டரியை பார்க்கும் பொழுது பேட்டரியினுடைய பவரானது 3260 mAh காணப்படுது. இதோட வித்து எவ்வளவுன்னு பார்க்கும் பொழுது 75 mm ஆகவும், ஹைட்டு 155 mm ஆகவும், டெப்த்து 7.77 mm ஆகவும், வெயிட்டு 143 கிராமாகவும் காணப்படுது. இதுதான் நல்ல ஒரு மாடலாக காணப்படக்கூடிய விவோ Y81i இருக்கிறது. மேலும் இதை பற்றிய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை நான் தீர்த்து வைக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எமது சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.